friends, we are back to our channel and in the channel you first time பார்க்கறீங்க and இது உங்கள் A.H Sisters Dream World. So இந்த வீடியோல நம்ம என்ன பத்தி பார்க்க போறோம்னா என்னடா இது இவ்ளோ ஃபன்னி சவுண்ட்ஸ் வச்சு நான் வந்து ரியாக்ட் பண்றேன்னு பாக்குறீங்களா? இந்த வீடியோல நம்ம என்ன பத்தி பார்க்க போறோம்னா அந்த ஃபன்னி சவுண்ட்ஸ் எஃபெக்ட்ட நான் எங்க இருந்து எடுத்தேன், எங்க இருந்து டவுன்லோட் பண்ணேன் அப்படின்றத பார்க்க போறோம். இது வந்து ஒரு நிறைய யூடியூபர்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஆப்பா இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அதில் என்னென்ன யூஸ்ஃபுல் இருக்குது அப்படின்றத நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து சவுண்ட் பட்டனோட ஐகான். ஸோ இந்த ஆப்போட லிங்க்கும் அப்புறம் கைன்மாஸ்டரோட லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் ஃபைல் மேனேஜர் வந்து எல்லா ஃபோன்லேயும் காமனாக இருக்கிற ஒரு ஆப். ஸோ நீங்கள் வந்து அதை இன்ஸ்டால் பண்ண தேவையில்ல, உங்கள் ஃபோன்லேயே இருக்கும். அண்ட் தென் இப்போ வந்து எப்படி அந்த ஃபன்னி சவுண்ட்ஸை டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். சவுண்ட் பட்டன்ஸ் கிளிக் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணோடனே இந்த மாதிரி காட்டும். ஸோ இதில் சவுண்ட் பட்டன்ஸ், மோர் ஆப்ஸ், ரேட்டஸ், ப்ரைவசி பாலிசி இருக்குது. ஸோ இதில் நம்ம சவுண்ட் பட்டன்ஸ் கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஏற்றும் போது இதில் வந்து மீடியா அலோவ் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கேட்கும். நீங்கள் வந்து அலோவ் கொடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து உங்களோட ஃபைல் மேனேஜரில் சேவ் ஆகும். இதில் வந்து நிறைய பட்டன்ஸ் இருக்குது. ஏர் ஹார்ன், அலர்ட். ஸோ ஒரு யூடியூபருக்கு தேவையான எல்லா பட்டன்ஸும் இதில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஆப்பை ஏற்றி பார்க்கலாம், நீங்கள் ஒரு யூடியூபராக இருந்தால். அண்ட் தென் இதை இப்போ எப்படி நம்ம வந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இங்கே 3 லைன்ஸ் இருக்குது. இது வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணோடனே சேவ், ஷேர், ஆட் டு ஃபேவரட்னு இருக்குது. இந்த ஒரு சவுண்டு, ஏர் ஹார்ன், அலர்ட் எது இருந்தாலும் அதில் இருக்க இந்த 3 லைன்ஸ் கிளிக் பண்ணிட்டு ஷேர் கொடுத்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேயோ இல்லை எதில் வேணாலும் நீங்கள் யாருன்னா ஒருத்தவங்களுக்கு சென்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து சேவ் கொடுத்துக்கலாம். சேவ் கொடுத்துட்டோம். இப்போ வந்து அது எங்கே போய் சேவ் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து வெளியில் வந்துடலாம். அந்த ஏர் ஹானை வந்து இப்போ நான் சேவ் பண்ணிட்டேன். அது வந்து ஃபைல் மேனேஜரில் ஸ்டோர் ஆகிருக்கும். ஃபைல் மேனேஜர் போயிட்டு ஆடியோ கிளிக் பண்ணிங்கன்னா பாருங்கள், மேலே ஏர் ஹார்ன் MP3 அப்படின்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு தெரியுதா, இந்த சவுண்ட்லாம் வருது. ஏர் ஹார்ன் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணால் அது இருக்குது. இப்போ வந்து இது எப்படி நம்ம கைன்மாஸ்டரில் வீடியோக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். கைன்மாஸ்டர் ஓப்பன் பண்ணிக்கலாம். க்ரியேட் நியூ கொடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் வந்து யூடியூபோட வீடியோ ரெடி பண்ணுறதுக்கு கரெக்ட் ரேஷியோ 16:9 தான். அதை கிளிக் பண்ணி ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த இடத்துல வீடியோஸ் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கிடைக்கும். இதில் வீடியோ கிளிக் பண்ணிவிட்டு இந்த 36 செகண்ட்ஸ் இந்த வீடியோ எடுத்துக்கலாம். இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டோ எதில் வேணாலும் ஆடியோ எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல இந்த ரெட் லைன் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இப்போ ஆடியோ கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு சாங்ஸ் போய் ஏ அப்படின்ற இடத்துல தான் வந்திருக்கும். ஸோ பாருங்கள், ஏர் ஹார்ன் இருக்குது. இது நம்ம ஜஸ்ட் ப்ளஸ் கொடுத்தோன்னா அது வந்து சேவ் ஆகிடும். பாருங்கள், அந்த ப்ளே காட்டுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த சவுண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து எக்ஸ்போர்ட் கொடுத்துடணும். எக்ஸ்போர்ட்டுன்னு கொடுத்துட்டோன்னா இதில் வந்து நீங்கள் வேணும்னா வாட்டர் மார்க் ஆட்ஸ் இல்லாமல் வேணும்னா நீங்கள் வந்து பர் மந்த் 249 rupees கட்டிக்கலாம். அப்படிலாம் பர் இயர் 1299 rupees கட்டி நீங்கள் வந்து ப்ரீமியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம வீடியோ எக்ஸ்போர்ட் ஆகிட்டுருக்கு. நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம். இது வந்து நான் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி தான் காட்டியிருக்கேன். ஸோ நம்ம வீடியோ வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அந்த ப்ளே பட்டன் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ வந்து MX பிளேயர் கிளிக் பண்ணிக்கலாம். அந்த சவுண்ட் ஸோ நீங்கள் வந்து கவனிச்சிருப்பீங்க, அதில் வந்து ஏர் ஹார்னோட சவுண்ட் வந்திருக்கும். ஸோ இவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து ஃபன்னி சவுண்ட் எஃபெக்ட்ஸை டவுன்லோட் பண்ணி நம்மளோட வீடியோவில் ஆட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, பாய். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.
ஸோ நீங்கள் வந்து அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ